Hi friends, Assalamu alaikum. Welcome back to our channel. This is Taj from Prawn's Mantra. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope all are doing good. Alhamdulillah, we are also fine. Today in our channel we have came up with an international dish which is creamy chicken. Is a really creamy, cheesy and delicious classic Italian dish that you can make it ready within 30 minutes. The creamy sauce is full of flavors and mushrooms and will be one of the best thing that you make it. This recipe could not be easier to make. Pan fry the chicken, create the delicious sauce that only requires a few ingredients and thickens up to coat the chicken so well. If you are loving the creamy mushroom flavors, try this recipe. சூப்பரான ஈஸியான ஒரு creamy mushroom chicken இன்னைக்கு செய்ய போறோம் in Italian style. கிட்டத்தட்ட ஒரு ஒரிஜினல் ரெசிபி தான், பட் in original recipe they are adding some wine, but we are not going to add any wine here. But இது கண்டிப்பா ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கனா இருக்க போது பாருங்க, சூப்பரா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்டைலில் பண்ணலாம். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீங்கள் வெளியில் ஒரு 5 ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு எம்மியாக க்ரீமியாக இருக்கும். இந்த 2 இன்க்ரீடியன்ட்ஸ் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். க்ரீம், திக் க்ரீம் இருக்கிறது பெட்டர், ஹெவி க்ரீம். ஓகே, சப்போஸ் ஹெவி க்ரீம் இல்லைன்னா இந்த விப்பிங் க்ரீம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து சீஸ் வந்து பார்மேசன் சீஸ் ஒரிஜினல் ரெசிபியில் யூஸ் பண்ணுறாங்க. நான் இங்கே மொசரல்லா சீஸ் யூஸ் பண்ணுறேன். உங்களோட என்ன ஃபேவரட்டோ அது கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. டேஸ்ட் லைட்டாக வேரி ஆகும், பட் ரொம்பவே க்ரீமியாக எம்மியாக இருக்கும். சிக்கன் பிரெஸ்ட் பீசஸ் இதில் யூஸ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். பிரெஸ்ட் பீசஸ் வந்து நீங்கள் கிரேவியில் ஃப்ரை பண்ணுறதோட இந்த ரெசிபீஸில், இந்த மாதிரி சில ரெசிபீஸில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த சிக்கன் பிரெஸ்ட் பீசஸோட லவ்வர்ஸ் நிறைய பேர் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சிக்கன் பிரெஸ்ட் பீசஸ் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது, கிரில் பண்ணும் போது எனக்கு அதோட டேஸ்ட்டே வேறு லெவல். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரெஸ்ட் பீசஸோட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக எம்மியாக இருக்கும். ஓகே, வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஃபர்ஸ்ட் வந்து சிக்கனை வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இந்த மேரினேட் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து நிறைய சிக்கன் மேரினேட் பண்ண ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர், ஜிஞ்சர் பவுடர் இது எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஒரிஜினல் ரெசிபியில் இது எதுவுமே கிடையாது. மேரினேட் பண்ண வெறும் சால்ட் அண்ட் பெப்பர் enough. ஓகே, ஸோ சால்ட் அண்ட் பெப்பரை நம்ம மேரினேட் பண்ணி ஒரு 1/2 hour set it aside. ஓகே, அண்ட் ஒரு பேனில் ஆலிவ் ஆயில், 2 tablespoon பட்டர் ஆட் பண்ணுறது மஸ்ட். ஓகேவா? பட்டர் தான் இந்த ரெசிபி ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ பட்டர் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆன பிறகு, ஸோ இதை நான் 1 pot தான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ பேனில் சிக்கன் ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் யாக்கில் நம்ம குக் பண்ணுறது வேண்டவே வேண்டாம். இது ஒரு 1 pot ரெசிபியும் கூட. பட்டர் மெல்ட் ஆன பிறகு இந்த சிக்கன் பீசஸை ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். லோ டு மீடியம் ஃப்ளேம் வைக்கவே கூடாது. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இது வந்து ஒரு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணால் போதும். அண்ட் ஆல்மோஸ்ட்டும் குக் ஆகிடணும். பிரெஸ்ட் பீசஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக குக் ஆகும். இதுக்கு அதிக டைம் எடுக்காது. ஓகே, பிரெஸ்ட் பீசஸ் இப்போ நம்ம குக் ஆகிடுச்சு. கோல்டன் கலரில் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டோம். பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ சேம் பேனில் உங்களுக்கு வேணும்னா ஒரு 1 tablespoon பட்டர் ஆட் பண்ணி கிரேட் பண்ணி வச்சுருக்க கார்லிக் அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் டாஸ் பண்ணிப்போம். ஓகே, இப்போ இந்த கார்லிக் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸும் இதில் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிப்போம். ஓகே, நம்ம சால்ட் இதில் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சிக்கன்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம். சேம் பேனில் தான் நம்ம குக் பண்ணுறோம். அண்ட் சீஸ் ஆட் பண்ண போகிறோம். சீஸ்லேயும் சால்ட் இருக்கும். இதுக்கப்புறம் மேகி ஸ்டாக், அந்த சிக்கன் ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்களா, அது 1 ஆட் பண்ணால் போதும். அதுலேயும் நமக்கு சால்ட் இருக்கும். ஸோ நம்ம ஃபைனலாக நமக்கு தேவைன்னா அப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து அந்த மேகி க்யூப்ஸும் நம்ம ஆட் பண்ணி நல்லா ஒரு டாஸ் பண்ணியாச்சு. இப்போ ரா ஸ்மெல்லும் போக்கிடுச்சு. இப்போ சாப் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸ், இதில் நான் வந்து ஹோல்லேண்ட் ப்ரௌன் மஷ்ரூம்ஸ் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஒயிட் பட்டன் மஷ்ரூம் கிடச்சதுனாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மஷ்ரூம் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஒரிஜினல் ரெசிபியில் இந்த மஷ்ரூம் யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே,
நல்ல வாட்டர் வந்து சுத்தமாக போடக்கூடாது. இந்த மஷ்ரூம்ஸ்லேயே நிறைய வந்து வாட்டர் வந்து ஊஸ் அவுட் ஆகும். ஓகே, இப்போ பாருங்கள் நல்லா மஷ்ரூம்ஸும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிக்ஸ் ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரிகானோ இருக்குது, ரோஸ்மெரி இருக்குது, சம் க்ரஷ் பண்ண மிக்ஸ் ஹர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். இது ட்ரை ஹர்ப்ஸ் தான். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனாலும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, ஸோ இதில் வந்து நான் ட்ரை ஹர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒரு நல்ல ஜென்டிலாக நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் ஒரு 200 ml திக் ஆர் ஹெவி க்ரீம் ஆட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்ககிட்ட ஹெவி க்ரீம் இல்லை அப்படின்னா, என்கிட்டயும் இல்லை, ஸோ இதில் நான் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். விப்பிங் க்ரீம் வந்து நார்மலாகவே ரொம்ப ஹெவி க்ரீம் தான். ஸோ விப்பிங் க்ரீம் நான் வந்து ஒரு 200 ml ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ பாருங்கள் பார்க்கும் போதே செம்மையாக இருக்குல்ல. நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிவ் a nice mix to the creamy gravy. Now இந்த ஸ்டேஜில் வந்து மொசரல்லா சீஸ் வந்து ஒரு 2 கை நிறைய ஒரு 2 hands full ஆஃப் மொசரல்லா சீஸ் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்ககிட்ட மொசரல்லா சீஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பார்மெசன் சீஸும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட என்ன ஃபேவரட்டோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு மெல்ட் ஆகுற ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன் வந்து மேலே போட்டு ஆட் பண்ணிப்போம். ஓகேவா, ஒரு ஜஸ்ட் ஒரு 5 minutes நம்ம வச்சா போதும், less than 5 minutes. இந்த க்ரீம் வந்து சிக்கனில் வந்து லைட்டாக அப்சர்வ் ஆகும் போது சிக்கனில் ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பட் ஓவர் குக்கும் பண்ணக்கூடாது. சீஸ் போட்ட பிறகு ரப்பரியாக ஆகிடும். ஜஸ்ட் இந்த கிரேவி வந்து இந்த க்ரீமை வந்து நல்லா ஒரு பைண்டிங் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஒரு less than 5 minutes லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக எல்லாமே குக் ஆகிடுச்சு. ஒரு 1 tablespoon இல்லைன்னா ஒரு 1/2 tablespoon பிளாக் பெப்பர், க்ரஷ் பண்ண பிளாக் பெப்பரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தென் ஃபைனலி சாப் பண்ணி வச்சுருக்க பார்ஸ்லி ஆட் பண்ணி இந்த கிரேவிக்கு ஒரு நைஸ் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக எம்மியான ஒரு இட்டாலியன் ஸ்டைல் சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும் போதே அந்த அளவுக்கு மவுத் வாட்டரிங்காக இருக்குது. உடனே சாப்பிடணும்னு தோணுது. ஃபைனலி we have came to an end. Now serve it in a beautiful plate. Wow, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரில் அந்த லைட் அந்த ப்ரௌனிஷ் கலரில் இருந்தாலும் கோல்டன் கலரில் இருந்தாலும் இதில் இருக்கிறது ஒரு டேஸ்ட் வந்து வேறு லெவல். ஃபைனலாக இதில் மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பார்ஸ்லி, சம் தில் லீவ்ஸ் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதில் ஸ்பைசஸ் மோஸ்ட்டாகவே இல்லை, பட் ஃப்ளேவர்ஸ் வந்து சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அந்த ஒரிகானோ அந்த மிக்ஸ் ஹர்ப்ஸோட ஃப்ளேவர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் செம்ம க்ரீமியாக இருக்குது. இந்த டெக்ஸ்டரை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் சொல்வீங்க இது ஒரு சூப்பரான எம்மியான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லி. எவ்வளோ நாள் நம்ம மசாலாஸ்லாம் போட்டு இந்தியன்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இட்டாலியன் ஸ்டைல்லையும் சாப்பிடணும். டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் மட்டும் இல்லை, வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ண மறக்காதீங்க. இட்டாலியன் க்ரீமி மஷ்ரூம் சிக்கன் ட்ரை பண்ணுங்கள். And share your feedbacks in the comments below. Thanks for watching.